வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா டாட்டா ஜஸ்ட் XMS. இந்த வண்டி பற்றின முழு தகவல் வேணும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய நெக்ஸ்ட் அப்டேட் ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டாட்டா ஜஸ்ட் XMS 2015 மாடல், சிங்கிள் ஓனர், 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ். இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக், மோட்டரைஸ்டு மிரர், ABS, ஏர்பேக், சீட் ரெகுலேட்டர், டிட்டபிள் ஸ்டேரிங், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இந்த வண்டிக்கு டயர் பார்த்திங்கன்னா 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க. மெக்கானிக் கண்டிஷன் நல்லாயிருக்கும். பாடியும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். TN 88 நாமக்கல் நம்பர். இந்த வண்டிக்கான லோன் பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். இன்டீரியர் நீட்டாக இருக்கும். ப்ளூடூத் செட் வந்துடும். சிங்கிள் ஏர்பேக் வந்துடும். மோட்டரைஸ்டு மிரர், சீட் ரெகுலேட்டர், டிட்டபிள் ஸ்டேரிங். பின்னாடியும் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நல்லாயிருக்கும். டயர் பார்த்திங்கன்னா குட் இயரில் 4 புதுசு போட்டிருக்காங்க. இது ஒரு 500லேருந்து 1000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இந்த வண்டியை பார்த்து மேலும் வேறு எதுவும் டீட்டெயில் வேணும்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.